ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேபேஜ் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நான் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா 100 கிராம்ஸ் ஆஃப் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. அதுக்கு அளவாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி இதோட ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொரியாண்டர் லீவ்ஸ், கறி லீவ்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு தட்டி இதோட ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போது ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். சால்ட் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டர்மரிக் ஒரு பிஞ்ச் ஆஃப் டர்மரிக் ஆட் பண்ணால் போதும். கூடவே ஜீரா பவுடர் 1/2 டீஸ்பூன், அதுக்கப்புறமா கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. எல்லாம் க்ரஷ் பண்ணி பிசையணுங்க. ஸோ அதில் இருக்கிற ஈரப்பதம் நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகி எல்லாம் கலந்து அழகாக தெரியும். இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணி ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பவுடர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கடல மாவு 3/4 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரைஸ் ஃப்ளார் 1/2 கப் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி நிறைய விடாமல் கொஞ்சமாக தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி அதில் இருக்கிற ஈரப்பதமே போதுமான அளவாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சாலே போதுங்க. மாவெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமும் நல்லா க்ரஷ் பண்ணி பிசையணுங்க. தண்ணி அப்போ தான் நமக்கு கரெக்டாக ஆட் பண்ண முடியும். தண்ணி ரொம்ப ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியாக குடிக்குங்க. ஸோ அதனால் அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பிடிச்சிங்கன்னா இப்படி அழகாக வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போது கவர் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் போல் ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. அதுக்கு நடுவில் இன்னொரு கடாய் எடுத்து ஆயில் போட்டுக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பக்கோடா பவுட்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி எடுத்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் கண்டிப்பாக மீடியம் டு ஹை ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். நீங்கள் ரொம்ப லோ ஃப்ளேம் வச்சிங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். ஸோ ஃப்ளேம் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு ஒரு சைட் குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா கிறிஸ்பியாக ப்ரௌனாக குக் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி டர்ன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுங்க, நல்லா விசிபிளாக தெரியும் எல்லா சைடும் குக் ஆகிருக்கு அப்படின்னா. அந்த ஸ்டேஜில் ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 15 to 20 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ், டீ டைம் ஸ்நாக்ஸாக செய்யலாம். குழந்தைங்களுக்கு அழகாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கெஸ்ட்டு யாராவது வராங்க, இன்ஃபார்ம் பண்ணாமல் வராங்க, இமீடியட்டாக நம்ம செய்யணும் அப்படின்னாலும் தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லா சைடும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் டிஷ்யூவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஸோ தட் எக்ஸஸ் ஆயில் டிஷ்யூ அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று சர்விங் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக எம்மியான கேபேஜ் பக்கோடா ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப கிறிஸ்பியாகவும் க்ரன்ச்சியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.